அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். ஆல் இஸ் வெல் ராஜ்குமார் சேனல்லேருந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹீரோ ஹோண்டா வண்டியில், ஸ்ப்ளெண்டர் வண்டியில் இன்ஜின் வேலை வந்திருக்கு. என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, 3rd கியர் விழுவ மாட்டேங்குது, 3வது கியர் ஸ்லிப் ஆகுது, 4வது கியர் போகிறதுக்கும் ஸ்லிப் ஆகுது. வண்டியில் பர்ஃபார்மன்ஸ் இல்லை, இன்ஜின் அதிகமாக ஹீட் ஆகுது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டு. சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம். இது சமீபத்தில் இன்ஜின் ரெடி பண்ண வண்டி, அதாவது ஹெட்டு போரில் ரெடி பண்ண வண்டி. இவங்க வண்டியில் கொஞ்சம் ரேஷாக ஓட்டக்கூடிய ஆளுங்க, அதிகமாக வெயிட் வச்சு ஓட்டக்கூடிய ஆளுங்க. என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கியரை வேகமாக அடித்து ஓட்டியிருக்கிறாங்க. அப்போது கியரில் தேய்மானம் ஏற்பட்டு உள்ளே வரக்கூடிய வாஷர் உடைஞ்சிருச்சு. இந்த வாஷர் உடைஞ்சதுனால கியர் பாக்ஸ் பிரிக்க வேண்டிய ஒரு சூழல். இப்போது இடையில தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்ஜின் பிரித்து வேலை செஞ்ச வண்டிங்கிறதுனால முழுசாக இன்ஜின் பிரிக்காமல், ஹெட்டு போரெல்லாம் கழட்டாமல், டைமிங் செயின்லாம் கழட்டாமல் ½ இன்ச்சின் வரைக்கும் பிரிக்கிறதுக்கான ஒரு முறை. இதை ஒரு சில வண்டிகளில் மட்டும்தான் செய்ய முடியும், எல்லா வண்டிக்கும் செய்ய முடியாது. இதில் கேஸ்கட்டில் பேஸ்ட் போட்டு மாட்டியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பிரித்து தான் செய்யணும். கிரீஸ் போட்டோ அல்லது சாதாரணமாக மாட்டினா நீங்கள் பிரித்து செய்யலாம். இதுக்கான வழிமுறை எப்படிங்கிறத காமிச்சிருக்கிறேன். ஒரு செக்நெட் போட்டு ஒரு ஹெட்ரெட் ரெண்டுத்தையும் போட்டு லாக் பண்ணி, இந்த சைடில், அதாவது ஸ்பார்க் ஃப்ளாக் இருக்கக்கூடிய சைடில், கிளச்சு சைடில் வரக்கூடிய 2 ஸ்டெட்டையும் செக்நெட் போட்டு டைட் பண்ணி கழட்டிடலாம். அதாவது லூஸ் பண்ணி வெளியில் எடுத்துட்டிங்கன்னா இந்த கிளச்சு சைடு இருக்கிற கேஸுக்கும் இன்ஜினுக்கும் உள்ள சம்மந்தத்தை பிரிச்சிடலாம். பிரிச்சிட்டோம் அப்படின்னா உள்ள இன்ஜினை ஈஸியாக பிரிச்சிடலாம். இதுக்கான வழிமுறை என்ன அப்படின்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த முறை கேஸ்கட்டில் பேஸ்ட் போட்டிருக்கிற வண்டிகளுக்கு செட் ஆகாது, ரொம்ப நாள் ஓடின வண்டிகளுக்கு செட் ஆகாது. இடையில இன்ஜின் பிரித்து வேலை செஞ்சுதுங்க, போன வருஷம் தான் செஞ்சது, 6 மாதத்துக்கு முன்னாடி தான் செஞ்சது அப்படிங்கிற மாதிரி வண்டிகளுக்கு இப்படி செய்யலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறோம். அந்த பக்கம் மேக்னெட் கழட்டிட்டு, ஃப்ளைவீல் கழட்டிட்டு, சோர்ஸ் காயில் பிளேட்டோட ஸ்டார்டர் பிளேட்டோட கழட்டி எடுத்தாச்சு. இன்னர் ஸ்ப்ராக்கெட் கழட்டியாச்சு. உள்ளே வரக்கூடிய மெயின் ஷாஃப்ட்டில் வரக்கூடிய 10 mm போல்ட்டை லூஸ் பண்ணியாச்சு. அந்த பக்கம் வேலை முடிஞ்சிருச்சு. ஹெட்டில் வரக்கூடிய ஸ்டெட்டில் 2 ஸ்டெட்டை கழட்டியாச்சு. ஹெட்டில் வர டாப் கவர் கழட்டியாச்சு. அது மாதிரி டைமிங் செயின் டென்ஷனர் வரக்கூடிய வீல், அதுக்கு ஒரு டேம்பர் பிஸ்டன் எல்லாத்தையும் கழட்டியாச்சு. இப்போ நம்ம கிளச் அசம்பிளியை கழட்டிகிட்ருக்கோம். கிளச் அசம்பிளியை கழட்டினா தான் மெயின் கேஸை பிரிக்க முடியும். இது ஒரு நுணுக்கமான முறை. இதை எல்லா நேரத்துலையும் செய்ய முடியாதுங்கிறத திரும்பவும் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இப்படி பிரித்தா இது மாதிரி ஆகிடுச்சின்னு சொல்லக்கூடாது. இதில் பார்த்திங்கன்னா, என்ஜினோட மேற்பகுதி அடியில் போரோட கேஸ்கெட் வரும். அந்த கேஸ்கெட்டை கொஞ்சம் கவனமாக கையாளணும். அதை இழுத்துட்டிங்கன்னா கிழிஞ்சிரும். கிழிஞ்சிருச்சுன்னா நீங்கள் பிரித்து தான் ஆகணும். அது கிழியாமல் உடையாமல் எடுக்கிறது தான் இதில் உள்ள நுணுக்கமே. அதை எப்படி செய்கிறதுங்கிறது தான் காமிக்க போகிறேன். இது மாதிரி நிறைய நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் நம்ம சேனலான ஆல் இஸ் வெல் ராஜ்குமார் சேனலில் கொடுத்துருக்குறேன். உள்ளே பாருங்கள். நம்ம சேனலோட பேர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆலினால் அழகு ராஜராஜன்னு வச்சுருந்தேன். அந்த சேனல் இருந்தப்போ ஒரு இடர்படியான காலத்தில் சமையல் பற்றின வீடியோக்களும் நிறையா போட்டிருக்கிறேன். அதில் உங்களுக்கு எதெல்லாம் விருப்பம் இருக்கோ அதெல்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருக்கிற வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி 2 வீலர் மெக்கானிசம் பற்றின நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்குறேன். இதில் நுணுக்கமான விஷயங்கள், எளிமையாக புரிஞ்சிக்கக்கூடிய அளவில் நிறைய விஷயங்களை கொடுத்துருக்குறேன். இது எல்லாமே ஒரு புரிதலுக்காக. இது மாதிரிலாம் செய்ய முடியும், இப்படியெல்லாம் செய்யலாம், வண்டியில் என்ன பார்ட் இருக்குது, அது எப்படி இயங்குது, அதனுடைய பேர் என்ன, அது எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறதுக்கான நிறைய தகவல்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இதெல்லாமே பார்த்து பயனடையணுங்கிறது ஒரு நோக்கம், அவ்வளோதான். இப்போ எல்லாமே எல்லாராலையும் செஞ்சிடவும் முடியாது, தெரிஞ்சிக்கவும் முடியாது. எனக்கு இதில் ஆர்வம் இருக்குது, இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் நம்ம சேனலுக்கு வாங்க. இது மாதிரி ஆர்வம் உள்ளவங்களுக்கு நம்ம சேனலில் உள்ளக்கூடிய வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, அதுக்கான விளக்கமும் நான் கொடுக்குறேன். காரணம், யாம் பெற்ற இன்பம் வையகம் பெற வேணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அந்த விஷயத்தை கொடுத்துட்ருக்கேன். ஒரு கலை வளரணும் அப்படின்னா அதை தெரிஞ்சவங்க அதை பரப்பணும், அதை 4 பேருக்கு சொல்லித்தரணும். அது மாதிரி கற்றுக்கிட்டு வந்தேன் நானும். ஆனால் இடைப்பட்ட காலங்களில் நிறைய விஷயங்களில் நிறைய பேருக்கு தெரியல அப்படிங்கிறதுனால இதில் ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த பதிவுகள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறேன். பாருங்கள். இப்போது கிளச்சு கேஸில் இருக்கக்கூடிய கிளச் அசம்பிளிங்கில் உள்ள எல்லாத்தையுமே கழட்டியாச்சு. அடுத்ததாக கியர் ஷாஃப்ட் கழட்ட போகிறோம். இது கழட்டியாச்சுன்னா அந்த பக்கம் போயிட்டு இன்ஜினோட மெயின் கேஸுக்கு வரக்கூடிய போல்டெல்லாம் கழட்டினோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். அதன் பிறகு இன்ஜின் ஸ்டெட்டு கழட்டி வெளியில் எடுத்துகிட்டு இன்ஜின் கேஸை கழட்டோம்னா கியர் பாக்ஸ் பிரிச்சிடலாம். இது ஒரு
எளிய முறை, அதாவது அதிகமாக டைம் எடுத்துக்காமல், நேர விரயம் இல்லாமல், அதிகமான செலவு இல்லாமல், ரொம்ப சிம்பிளாக செய்யலாம் அந்த வேலையை. ரொம்ப எளிமையாக செய்யலாம். அதுக்காக தான் இந்த பதிவு கொடுத்துருக்குறேன். நம்ம சேனலில் கொடுக்குற பதிவுகள் எல்லாமே நீங்கள் கையாளுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இது தெரிஞ்ச டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஆனால் இதுலேயுமே எப்படி நுணுக்கமாக செய்யலாம் அப்படிங்கிறதான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இது மாதிரி பதிவு கொடுக்கணும் அப்படிங்கிறது நீண்ட நாள் ஆவல். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் சரியாக கிடைக்காம இருந்தது. இந்த வண்டியில் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இது மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த வாய்ப்பை உங்கள் எல்லாரோடையும் பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதில் உள்ள பிரச்சனைகள் என்ன, இதை எப்படி கையாண்டுருக்குறோம் அப்படிங்கிறது தெரியும். இந்த வண்டியில் கியர் பாக்ஸ் கழட்டி பார்க்கும்போது உள்ள தேய்மானம் ஜாஸ்தியாக இருந்தது. ஒவ்வொரு கியரும் தனியாக வாங்கி மாற்றினா அதிகமான செலவு வருங்கிறதுனால கியர் பாக்ஸ் அசம்பிளி செட்டாக மாற்றிருக்கிறேன். இதுக்கான கியரில் பிரச்சனை வரும்போது ஒரு வண்டியில் கம்ப்ளீட்டாக பிரிச்சுட்டு கியர் பாக்ஸ் மட்டும் தனியாக காமிக்கிறேன். இன்னொரு 2-3 பதிவுகளில் ஒரு பதிவு கண்டிப்பாக நான் கொடுத்துட்றேன். கியர் பாக்ஸு எப்படி கழட்டி ஓவரால் பண்ணுறது, அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இன்னொரு என்ஜின் பிரித்து வச்சுருக்கிறேன். அதில் வீல் கியர் பாக்ஸ் பேரிங் எப்படி மாற்றுறது, என்ன ஏதுங்கிற வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே கழட்டியாச்சு. அடுத்தபடியாக நம்ம இன்ஜின் வெளியில் எடுக்க போகிறோம். இன்ஜின் வெளியில் எடுத்துகிட்டு கேஸ் கழட்டுறது எப்படிங்கிறத காமிக்கிறேன். பார்த்து பயனடையுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. காரணம், நம்ம போடுற வீடியோக்கள் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலிமா உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்து மொபைல் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் இஸ் வெல் ராஜ்குமாரில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து அடையும். ஷார்ட்ஸ் நிறையா ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அது மாதிரி நிறைய வீடியோக்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். எடிட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லாமல் என்னால் கொடுக்காமல் இருக்கிறேன். கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நாளில் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு பயனளிக்கும் வகையில் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து அடையும். அப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயத்தை அப்படியே தெரிஞ்சுக்கலாம், தேடாமல் கஷ்டப்படாமல் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது, வேறு எந்த விஷயமும் இல்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிக்கிறேன். இப்போது இந்த டைமிங் செயின் டென்ஷனர், அதுக்கு வர பிஸ்டன், ஸ்ப்ரிங்கு எல்லாமே கழட்டியாச்சு. இன்ஜின் கேஸில் வரக்கூடிய போல்டு கழட்டிட்டு இதில் வரக்கூடிய ஸ்க்ரூஸ் எல்லாம் கழட்டணும் அப்படின்னா நம்ம கேஸை கழட்டிடலாம், இன்ஜினை கீழே எடுத்துடலாம். இது எதுக்காக கழட்டுறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த டைம் இன்ஜின் ஆட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ஷேக் இருந்தால் தான் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ தான் நீங்கள் இன்ஜினை பிரிக்க முடியும், இல்லைனா பிரிக்க முடியாது. டைட்டாக இருந்ததுன்னா கேஸ் கட்டை கிழிச்சிரும். அதுக்கான வேலை தான் இப்போ செஞ்சுருக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மெயின் ஷாஃப்ட், கியர் ஷாஃப்ட்டோட போல்டு உள்ள லூஸ் பண்ணியாச்சு. இப்போ அந்த பக்கம் போயிட்டு இன்ஜின் கேஸை வெளியில் எடுக்கிறதுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய கேப் பார்த்துக்குங்க. இப்போ ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு அதை விலக்கி காமிக்கிறேன். உள்ள கேஸ்கட் அந்த பக்கம் போயிட்டு கேப் வச்சு காமிச்சிருவேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 இன்ச் பக்கம், அதாவது ஒரு 3 சென்டிமீட்டர் அளவுக்கு அதில் கேப் கிடைக்கும். இந்த கேப்பை இழுத்துக்கலாம். இன்னும் எளிமையாக பண்ணணுன்னா டைமிங் செயின் வீல் இந்த கவரை கழட்டிட்டிங்கன்னா ஈஸியாக செய்யலாம். அது தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் கேப் வச்சு கத்தி, அதாவது நைஸாக இருக்கக்கூடிய ஒரு கத்தி, மெல்லிய கத்தி ஒன்று வச்சு உள்ள கேஸில் பிடிச்சிட்டு இருக்கிறதா போரில் பிடிச்சிட்டு இருக்குதான்னு பார்க்கணும். கேஸ்கட்டை பார்த்து அந்த கேப்பை கொஞ்சம் கிளியர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக கேஸை வெளியில் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்கட்டை வெளியில் எடுத்து விட்றேன். இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான நுணுக்கமான விஷயம். இது மாதிரி கத்தி வச்சு மெதுவாக கேஸ்கட் கிழிஞ்சிடாமல் எடுத்தோம் அப்படின்னா அந்த கேப் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கேப் வந்த பிறகு இன்ஜினை வெளியில் எடுத்து கேஸை கழட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு நுணுக்கமான தகவல் கொடுத்துருக்குறேன். ஹெட்டு போர் கழட்டாமல் எப்படி கியர் பாக்ஸ் வரல் பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கிறேன். நம்மளோட அடுத்த வீடியோ கியர் பாக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறது, கியர் பாக்ஸில் எங்கெங்கே வாஷர் வருது, அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றின ஒரு தகவல். வெறும் கியர் பாக்ஸ் மட்டும் எப்படி பிரித்து ரெடி பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன். பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவில் ரொம்ப நேரம் பேசியாச்சு, அதனால் கொஞ்சம் பொறுமையாக வீடியோவை பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ்குமார், ஆல் இஸ் வெல் ராஜ்குமார் சேனல்லேருந்து. நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் கழட்டி ரெடி பண்ணி கேஸ் மாட்டி டைட் பண்ணியாச்சு. உங்களுடைய புரிதலுக்காக மறுபடியும் அந்த ஸ்டெட்டை போட்டு டைட் பண்ணி காமிக்கிறேன். டைட் பண்ணதுக்கப்புறம் இன்ஜினில் போட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதனுடைய பிரச்சனைகள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லீக் எதுவும் வராத அளவுக்கு, கேஸ்கெட் கிளியாத அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுதான் உள்ள முக்கியமான தகவல். இன்ஜினை கேஸில் போட்டாச்சு, பக்காவாக இருக்குது. இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.